சொல்லுமா. பேஷண்ட் பேர் விஜயகுமாருங்க மேம். பெங்களூர்லேருந்து கால் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வயசு 32 ஆகுது மேம். அவருக்கு வந்து வறட்டு இருமல் இருக்குங்களா மேம். 6 மாதமாக விட்டு விட்டு இருந்துட்டு இருந்துச்சுங்களா மேம். இப்போ கண்டினியூஸாக இருமல் வந்துட்டே இருக்குது, குத்தி குத்தி இருமல் வருதுன்னு சொல்கிறாருங்க மேம். அந்த இருமல் வரும்போது காது வரைக்குமே பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க மேம். அது எதனால் வருது அவர் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காருங்க மேம். அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருக்காரு. நம்ம ட்ரீட்மெண்ட்டில் க்யூர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருங்க மேம். நம்ம இந்த மாதம் 12ஆம் தேதி பெங்களூர் போகிறோம் இல்லைங்களா மேம். அங்கே வந்து அவரால் பார்த்து அதை ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருங்க மேம். அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்டிருக்காருங்க மேம். கட்டாயமாக பண்ணலாமா. ட்ரை காஃப், அதாவது வறட்டு இருமல் கண்டினியூஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ மந்த்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் உங்களை பாதிச்சுட்டு இருந்தாலும் சரி, இதுக்கான தீர்வு என்ன, இதுக்கான காரணம் என்ன, கட்டாயம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பொறுமையாக முழுசாக இந்த பதிவை பாருங்கள். அடிக்கடி ட்ரை காஃப் வந்துகிட்டே இருக்குது, சளி பிடிக்கிறது இல்லை, ஆனால் குத்தி குத்தி த்ரோட்டில் வந்து இரிட்டேஷன் ஆகிட்டு இருமல் வந்துகிட்டே இருக்குது. கண்டினியூஸாக இருமல் வருது. இருமல் வந்தால் ஒரு 10 நிமிஷம் ரொம்ப கஷ்டப்படுத்துது. த்ரோட்டில் இரிட்டேஷன் ஆகிட்டே இருக்குது. இது கொஞ்சம் சிவியர் ஆகும்போது காது வரைக்குமே வந்து வலி ஏற்படுது. இந்த மாதிரி சிரமத்தில் இருக்கீங்க, கண்டினியூஸாக இருக்கீங்க, அப்பப்போ பாதிக்குது, மாதத்துக்கு ஒரு தடவையாவது குறைஞ்சபட்சம் அந்த இருமல் வந்துடுது, த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடுது, அல்லது சளி பிடிக்கிறது இல்லை, செருமல்னு சொல்லுவாங்க, அதாவது சளி தொண்டையிலேருந்து இந்த மாதிரி கிளியர் பண்ணுவீங்க இல்லையா, இந்த மாதிரி இருந்துட்டு இருந்தாலும் சரி, இதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லப்படுறது உங்களோட மலக்குடல். அதாவது நீங்கள் இந்த பிரச்சனையில் இருக்கீங்க இல்லையா, உதாரணத்துக்கு ஒரு 3 மாதமாக 6 மாதமாக இந்த ட்ரை காஃப்லேயோ இந்த செருமல்லையோ நீங்கள் பாதிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா, கட்டாயமாக இன் லாங் ரன், அதாவது ரொம்ப நாள்பட்டு மோஷன் சிரமம் அப்படிங்கிற பிரச்சனையில் இருப்பீங்க. ஒன்று கான்ஸ்டிபேஷன், அதிகமாக ரொம்ப இறுக்கமாக போகுது, 2 நாளைக்கு ஒரு தடவை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இப்படி மோஷன் சிரமம். அப்படி இல்லைன்னா 2-3 தடவைக்கு மேலே ஒரு நாளைக்கு போயிடுறோம், டைம் இல்லாமல் மோஷன் போகிறோம், சாப்பிட்ட பிறகு தான் மோஷன் வருது, அல்லது காலை எழுந்த உடனே 2 மணி 3 மணிக்கு ஏர்லி மார்னிங் எந்திரிச்சாலும் முதல் வேலை மோஷன் போயிடுறோம். மோஷனை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல, டென்ஷன் ஆகும்போது மோஷன் போயிடுறோம், நிறைய கேஸ் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களில் ஏதாவது ஒரு விஷயமாவது உங்களுக்கு இருக்கும். அடிஷ்னலாக பைல்ஸ், ஃபிஷர், ஹெமராய்ட்ஸ், அம்பிளிக்கல் ஹெர்னியா, எங்குனல் ஹெர்னியா, ப்ளீடிங் பைல்ஸ், பிளட்டு போகிறது மோஷனில், இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒன்று அப்பப்போ நடந்துட்டுருக்கணும். டெஃபினட்டாக வாட்ச் பண்ணி பாருங்கள். இதுக்கும் உங்களோட ட்ரை காஃப்க்கும் சம்மந்தம் இருக்குது. ஸோ நீங்கள் செக் பண்ணும்போதே உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிரும். ட்ரீட்மெண்ட் வந்து இங்கே இல்லைங்க, எடுக்கக்கூடாது. உங்களோட மலக்குடலுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அக்குபஞ்சர் அதுக்கு சிறந்த தீர்வு. ட்ரை பண்ணுங்கள்.